ආයිබෝවන් වණක්කම් කේස්ට් ආයතනයේ YouTube නාලිකාවත් එක්ක එකතු වෙන ඕගොල්ලෝ හැමෝම අපි සාදරයෙන් පිළිගන්නවා. වෙනද වගේම අදටත් හොඳ ප්‍රයෝජනවත් මාතෘකාවක් අරගෙන අපි ඇවිල්ලා ඉන්නවා. එහෙනම් අපි වීඩියෝ එකකට යමු. එහෙනම් අද අපි ගැට ඇලපිල්ල ගැන බලමු. ගැට ඇලපිල්ල. ඔයගලන්ට මතකද අපි පිල්ලම් භාවිතය කියන ඒ වීඩියෝ එකේ ඒ චැප්ටර් එකේ ඒ පාඩමේ අපි ගැට ඇලපිල්ල ගැන ඉගෙන ගත්තා. එහෙනම් අපි මේ පාඩමට යමු. பலவெளி பாயிண்டர் කියවන්න. முதலாவது பாயிண்ட் வாசிங்க. சிங்களத்தை பொறுத்தவரையில் சிங்கள சொல்லொன்றில் ஹல் அக்குறு ஒன்று சிங்கள சொல்லொன்றில் ஹல் அக்குறு ஒன்று சொல்லின் முன் எழுத்தாகவோ அல்லது இடை எழுத்தாகவோ வருகின்ற போது அல்லது வரும் பட்சத்தில் குறித்த சொல்லில் குறித்த ஹல் எக் அக்குருவிற்கு பதிலாக ரூ ரூ உச்சரிப்பில் அதாவது ருயான்னை ரூயான்னையான உச்சாரணவனை உச்சரிப்பில் எழுத்தொன்று வைக்கப்பட்டு இருந்தால் குறித்த சொல்லில் உள்ள ரூ அல்லது ரூ எழுத்திற்கு முன்பே உள்ள ஹல் அக்குருவின் ஹல் துண்டை நீக்குதல் அவசியம். அதாவது சிங்கள இலக்கணத்துல அதாவது சிங்களத்தை பொறுத்தவரையில் சிங்கள சொல்லொன்றுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஹல் அக்குரு ஒரு மெய்யெழுத்து வரும் சந்தர்ப்பத்துல அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்ததாக ரூ அல்லது ரூ அப்படிங்கிற ஒரு ஒளி வருமாக இருந்தால் அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒண்ணு வருமாக இருந்தால் ரூ அல்லது ரூங்கிற ஒரு எழுத்து இதே நாங்க சிங்களத்துல சொல்லுவமாக இருந்தால் ஹல் அக்குர மேவகி ஹல் හල් අකුරක් සිංහල වචනවල මෙහෙම හල් අකුරත් එක්ක මේ හල් අකුරට පස්සේ මෙහෙම රු යන්න එහෙම නැත්නම් රූ යන්න හැදෙන අවස්ථාවලදී රු යන්න එහෙම නැත්නම් රූ යන්න හැදෙන අවස්ථාවලදී අපි මොනවද කරන්නේ? මේ හල් අකුරේ තියෙන හල් කිරීම නැති කරනවා. சரியா? அப்ப ஒரு சிங்கள எழுத்துல ஒரு சிங்கள சொல்லல ஒரு முதலாவதாக ஒரு மெய்யெழுத்து தோன்றி அந்த மெய்யெழுத்துக்கு அடுத்ததாக ரூ அல்லது ருயான்ன அல்லது ரூயான்ன வந்து தோன்றுமாக இருந்தால் அந்த முதலாவதாக உள்ள மெய்யெழுத்துல இருக்கக்கூடிய அந்த ஹல்கிரிமைக்கு உரிய அந்த உயிர்குறிகளை நாங்க நீக்குவோம். அடுத்ததாக என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்களத்தை பொறுத்தவரையில் தேவனி பாயிண்ட் කියවන්න. சிங்களத்தை பொறுத்தவரையில் சிங்கள சொல்லொன்றில் ஹல் அக்குரு ஒன்று சொல்லின் முன் எழுத்தாகவோ அல்லது இடையெழுத்தாகவோ வருகின்ற போது அல்லது வரும் பட்சத்துல குறித்த சொல்லில் குறித்த ஹல் அக்குருவுக்கு பின்னாக உள்ள அந்த ஹல் அக்குருவின் ஹல் துண்டை நீக்கிறது மட்டும் இல்லாம அந்த ருயான்ன அல்லது ரூயான்னைக்கு பதிலாக நாங்க இந்த ගැට ඇලපිල්ල இதை வந்து நாங்க சேர்க்கிறோம். இந்த ගැට ඇලපිල්ලේ நாங்க சேர்க்கிறோம். අපි මේක උදාහරණයක් එක්ක ඉගෙන ගමු. එතකොට මම ඔයගොල්ලන්ට කියනකොට උදාහරණයක් එක්ක කියනකොට ගොඩක් ඔයගොල්ලන්ට හොඳට මේක තේරෙයි. அதாவது நான் ஒரு உதாரணத்தோட நான் இதை சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது கிளியரா உங்களுக்கு புரியும். එහෙනම් බලන්න පළවෙනි උදාහරණය උත් සහරු උත් සහ බලන්න උත් සහරු මේ උත් සහරු එහෙනම් ඉතින් இப்ப உத் சஹரு அப்படிங்கிற எழுத்து காணப்படுது. මොනවාද මේ உத்? இந்த உத்துங்கிறது என்னது? ஒரு மெய் எழுத்து, ஒரு ஹல் அடையாளம். இந்த ஹல் கிரிமை கொடியை வந்து போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு ஹல் கிரிமை சேர்க்கப்பட்ட ஒரு ஹல் தயாண்ணை. இந்த ஹல் தயாண்ணையில இருக்கக்கூடிய இந்த கொடிய அதாவது இந்த கொடியா இருக்குது இல்லையா? இதை வந்து நான் இல்லாம பண்றேன். இல்லாம பண்ண என்ன மாறும்? தயாண்ணையாக மாறும். அப்ப இல்லாம பண்ணதுக்கு அப்புறம் தயாண்ணை மாறிடுச்சு. ඊළඟට මොනවද තියන්නේ? ருயான்னு எழுத்து இருக்கு. இந்த ருயான்னையை நான் என்ன பண்ணிடுச்சுன்னா எழுதாம அதை கட் பண்ணிட்டு அந்த ருயான்னைக்கு பதிலாக இந்த ගැට ඇලපිල්ල என்னது? இந்த இருயான்னையில எல்லாம் வந்த அந்த ගැට ඇලපිල්ල இருக்குது இல்லையா? இந்த ගැට ඇලපිල්லையே போடுறேன். இப்படி நான் ගැට ඇලපිல்லையை போட்டதுக்கு அப்புறம் இந்த எழுத்தினுடைய உச்சரிப்பு எப்படி மாறும்னு சொன்னா த்ரூன்னு மாறும். த்ரூ கத்ரு. உதாரணம் பாருங்க. இந்த உதாரணத்தை பாருங்க. கத்ரு அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா ஒரு எழுத்தாசிரியர். அப்ப கத்ருங்கிறத நாங்க இப்படி எழுத மாட்டோம். அந்த தாயனையில இருக்கக்கூடிய ஹல் அடையாளத்தை நீக்கி இந்த ருயான்னைக்கு பதிலாக நான் இந்த இடத்துல ஒரு ගැට ඇලපිල්ල நான் சேர்க்கிறேன். அப்ப இது கத்ரு எழுத நான் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியா தான் வரும். கத்ரு
இதை கத்ருன்னு நாங்க வாசிப்போம். இதை வாசிக்கும் போது இந்த தயனையில இந்த ஹல்கிரீமை இருக்கிறதாக நாங்க இமேஜின் பண்ணிட்டு கற்பனை செஞ்சுக்கிட்டு இந்த கெட்டால பிள்ளைக்கு பதிலாக ப்ரூ சவுண்டை நாங்க வந்து இமேஜின் பண்ணிக்கிறோம். இதுவே கெட்டால பிள்ளை 2 இருந்துச்சுன்னா ரூயாண்ட. சரியா? இருயாண்ட மாதிரி தான். அப்ப கத்ரு அப்படின்னா எழுத்தாசிரியர், அதாவது எழுத்தாசிரியர். ඊළඟ උදාහරණය බලන්න. උක් සහ රු க்ரூ. உக் சஹ ரு. உக் சஹ ரூன்னு வரும்போது அந்த ஹல் காயண்ணையில இருக்கக்கூடிய அந்த ஹல் கிரிமை இந்த கொடியை நான் இல்லாம பண்ணேன்னா அது என்ன மாறும்? கயண்ணையா மாறும். அந்த கயண்ணையோட இந்த ருயாண்ணையை நான் வெட்டிட்டு அதுக்கு பதிலா நான் கெட்ட அலப்பில்ல போடுறேன். போட்டா குருயாண்ணையா மாறும். உக் ருமியா, உக் ருமியா அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சொல் இப்படி இருந்தா அது பிள்ளை. இப்ப நான் என்ன பண்றேன்? இதை வந்து நான் குருயாண்ணையா மாத்துறேன். அப்ப குருயாண்ணையாக நான் மாத்துறேன் அப்படின்னு சொன்னா கயண்ண அதோட சேர்த்து இந்த கெட்ட அலப்பில்ல. அப்ப குருமியா මේක තමයි නිවැරදි විදිහ. அப்ப இதுதான் சரியான விதம். அப்ப இந்த மாதிரி குருமியான்னு எழுதுறேன். குருமியா அப்படின்னா சிறிய பூச்சிகள். பூச்சிகளுக்கு தான் நாங்க குருமியான்னு சொல்றோம். குருமியா அப்படின்னா பூச்சி. ඊළඟ උදාහරණය බලන්න. அடுத்த உதாரணத்தை பாருங்க. උක් සහ රු ක්‍රු කෘෂි කර්ම කියලා මෙතන තියෙනවා. එහෙනම් ඉතින් මෙතන මේ උක්රු කියන මේ අකුරු දෙක වෙනුවට අපි ක්‍රු කියන මේ අකුරු ලියලා මේක අපි කෘෂி කර්ම කියලා ලියනවා. කෘෂி කර්ම அப்படின்னா விவசாயம். ඊළඟ උදාහරණය බලන්න. அடுத்த உதாரணத்தை பாருங்க. රු මෙතන මේ වයන්න හල් වයන්නේ තියෙන මේ හල් කිරීම නැති කරලා වයන්න ලියලා ඊට පස්සේ මේ රුයන්න වෙනකොට මේ ගැට ඇලපිලිලා ප්‍රූ කියන මේ අකුර අපි ලියනවා. ප්‍රවෘත්ති අපි මෙහෙම මේක ලියන්නෙත් නැහැ කියවන්නෙත් නැහැ. මේ වෙනකොට ප්‍රවෘත්ති මෙහෙම තමයි ලියන්නේ. මෙතන බලන්න. මේකේ රකාරාංශයකුත් තියෙනවා ගැට ඇලපිලි තියෙනවා. இந்த சொல்லல இந்த ஃபர்ஸ்ட் எழுத்து ரகாராங்ஷிக்கு உதாரணம் பிர. ඊළඟ ப்ரு பிரவருத்தி. இது கெட்ட பிள்ளைக்கான உதாரணம். இது ஒரு நல்ல சொல் பிரவருத்தி. பிரவருத்தி அப்படின்னா செய்தி. ஏன்னா ඊළඟ උදාහරණය බලන්න. උප්රු මේක රුයන්න හැදෙනකොට අපි ගැට ඇලපිලි දෙකක් ලියනවා. උප්රු කොහොමද ලියන්නේ බලන්න. එතකොට උප්රු එකතු වුණොත් ඇති වෙන්නේ ප්‍රු. මේ උප් යන අල්පායන්නේ තියෙන හල් කිරීම නැති කරලා ඊට පස්සේ මේ රු යන්න වෙනුවට ගැට ඇලපිලි දෙකක් අපි ලියනවා. இந்த உப் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஹல்கிரிமையை நீக்கி பயன் எழுதுறோம். அடுத்து இந்த ரூயன்னைக்கு பதிலாக கெட்ட ඇලපිලි දෙකක් நாங்க வந்து போடுறோம். 2 போடுறோம். ඊළඟට උක් සහ රූයන්න රූසර්. මේක නිවැරදි විදිහට ලියන්නේ මෙන්න මේ විදිහට. මේක තමයි නිවැරදි විදිහ. මේ වගේ අපි හල් කිරීමත් එක්ක කියන්නේ හල් අකුරත් එක්ක රුයන්න එහෙම නැත්නම් රූයන්නක් ඇති වෙන අවස්ථාවලදී ඒ හල් අකුරේ තියෙන හල් කිරීම නැති කරලා ඒ රුයන්න එහෙම නැත්නම් රූයන්න වෙනුවට ගැට ඇලපිලි ලියලා ගැට ඇලපිලි එකක් එහෙම නැත්නම් දෙකක් ලියලා අපි මෙහෙම තමයි ව්‍යාකරණව පද ටික එහෙම නැත්නම් වචන ටික ලියන්නේ. එහෙනම් උදාහරණ ටිකක් බලන්න. පෘතිය, තෘණ, වෘක්ෂ, වෘකය, මෘදු. පහත වචන කියවමු. කෘතිය, තෘණ, වෘකය, පෘථිවිය, මෘදු, හෘදය. මෙන්න මේ විදිහට තමයි මේ ගැට ඇලපිලි එකතු වෙලා එන මේ වචන ටික අපි කියවන්නේ. එහෙනම්
මේ වීඩියෝ එකේ අපි ගැටෑ ලිපි ගැන ඉගෙන ගත්තා. මේ වීඩියෝ එකත් ඔයගොල්ලන්ට ගොඩක් ප්‍රයෝජනවත් කියලා මම හිතනවා. එහෙනම් තවත් හොඳ වීඩියෝ එකකින් අපි හැමෝම හම්බ වෙමු.